ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல் லைஃப் ஆஃப் மோகனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் 2 ஹோம் ரெமிடிஸ் செஞ்சு காட்ட போகிறேன். இது உங்கள் குழந்தைக்கு சளி, காய்ச்சல், இருமல், நெஞ்சு சளி, வரை இருமல் அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா, மூக்கடைப்பு இதெல்லாம் இருக்குது, மூச்சே விட முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப இருமிகிட்டே இருக்காங்க, இருமி வாமிட்டே பண்ணிடுறாங்க, இல்லை லைட்டாக இருமல் இருக்குது, இல்லை குளிர்காலம் சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது, லைட்டாக ஒரு தும்மல் 2 தும்மல்னு வருது, சளி பிடிக்கிற மாதிரி தெரியுது பார்த்தா, இந்த மாதிரியெல்லாம் உங்கள் பேபிஸ்க்கு இருந்தது அப்படின்னா இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த 2 ஹோம் ரெமிடிஸுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் என்னோடய பேபிக்கு இந்த 2 ஹோம் ரெமிடி தான் ட்ரை பண்ணுவேன். எப்பயுமே இந்த 2 தான் ரொம்ப ரொம்ப ஈஸி, சீக்கிரமாகவே செஞ்சிடலாம், ரொம்ப டைமாக எடுத்துக்காது. அதுக்கப்புறம் இதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம தேடி பிடிக்க வேண்டியதில்லை. நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களையே வச்சு இந்த ஹோம் ரெமிடிஸ் நான் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம ஈஸியாக இதை செஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஹோம் ரெமிடி எண்ணெய். இந்த எண்ணெயை நீங்கள் என்ன பண்ணணும்னா, குழந்தையோட நெஞ்சில், முதுகில், இடுப்பில், வயிற்றில், ஸோ மூக்கில், இந்த காது சுற்றி, தொண்டையில், கழுத்து, அப்புறம் கை, கால், கை முட்டி, கால் முட்டி, காலோட பாதம், இங்கே எல்லாமே நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்லா ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நெஞ்சு சளியெல்லாம் இருந்தால் கூட அந்த சளியெல்லாம் கரைஞ்சி வெளியில் வந்துடும். ஸோ இது ஃபஸ்ட்டு இது. அதை நீங்கள் இப்போ எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் இருக்கிறது தேங்காய் எண்ணெய். நார்மலாக நம்ம தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெயை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ தேங்காய் எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் தான் ஊற்றணுன்னு இல்லை. நான் செஞ்சு காமிக்கிறதுக்காக கொஞ்சமாக தான் ஊற்றியிருக்கேன். குழந்தைக்கு செய்யும்போது நான் நிறைய ஊற்றுவேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயம் நல்லா தொளிச்சு வச்சுக்கோங்க. தொளிச்சு அந்த சின்ன வெங்காயத்தை உள்ளே போடுங்க. அடுத்தது பூண்டு போடுங்க. பூண்டு நல்லா தோலை தொளிச்சிட்டு ஒரு 2-3 பூண்டை நீங்கள் உள்ளே போடலாம். அந்த பூண்டும் அந்த வெங்காயமும் நல்லா வேகணும். வெந்து அதில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் உள்ளே இறங்கணும். அதுக்கு அடுத்தது திருநீர் பத்திரி. வீட்டில் திருநீர் பத்திரி இருந்துச்சு அப்படின்னா திருநீர் பத்திரி போடுங்க. திருநீர் பத்திரி இல்லை அப்படின்னா நீங்கள் பூண்டு அப்புறம் வெங்காயம் இந்த 2 மட்டும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருநீர் பத்திரியோட இலையை கிள்ளி எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பெருசாக போட வேண்டாம், சின்னதாக பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதை அந்த பூண்டும் வெங்காயமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் உள்ளே போடுங்க. உள்ளே போட்ட உடனே வெடிக்கும். வெடிக்கிறதுனால கொஞ்சமாக நான் தள்ளி போயிட்டு திருப்பி ஷூட் பண்ணுறேன். இப்போ அந்த இலையோட அந்த சாறு ஃபுல்லாக அந்த எண்ணெயில் இறங்கும். நம்ம லைட்டாக இப்படி பண்ணி விட்டோம்னாலே போதும். அந்த சாறு ஃபுல்லாக அந்த எண்ணெயில் இறங்கணும். அந்த இலை நல்லா வெந்துடும். வெந்து அது ஃபுல்லாக உள்ளே இறங்கணும். துளசியும் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. நான் துளசிங்கிறத சொல்ல மறந்துட்டேன். துளசி, திருநீர் பத்திரி 2ம் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. துளசி இருந்தால் துளசி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. திருநீர் பத்திரி இருந்தால் திருநீர் பத்திரி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. 2ம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் 2ம் ஆட் பண்ணிக்கலாம். 2மே உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா வெங்காயமும் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அது 2ம் ஆட் பண்ணிங்கனாலே நல்ல எசன்ஸ் கொடுக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், கலர்லாம் மாறிடுச்சு, எண்ணெயோட கலரும் மாறிடுச்சு, அது நல்லா கருப்பாயிடுச்சு அந்த இலை. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்க இல்லையா, இப்போ நம்ம செகண்டுக்கு போகலாம். செகண்ட் பார்த்திங்கன்னா ஆவி பிடிக்கிறது. நம்ம என்னென்ன தான் கடையில் விற்கிற தைலம், மாத்திரை அந்த மாதிரியெல்லாம் வாங்கி ஆவி பிடிச்சாலும் நமக்கு சரியாயிடும். ஆனால்
என்னதான் இருந்தாலும் அது ஒரு கெமிக்கல் தானே. ஸோ நீங்கள் இந்த மாதிரி இயற்கையாக, இப்போ நான் செகண்ட் காட்ட போகிறது வந்து இயற்கையான பொருட்களை வச்சு ஆவி பிடிக்கிறது. இந்த மாதிரி ஆவி பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஹெல்த் ப்ராப்ளமே வராது, எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே வராது. நீங்கள் குழந்தைக்கு ரொம்ப மூக்கடைச்சிருச்சு அப்படின்னா தாராளமாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். நீங்கள் இதை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா குழந்தைக்கு இருக்கிற மூக்கடைப்பெல்லாம் போயிடும். நானும் குழந்தைக்கு மூக்கடைப்பு வந்துருச்சு அப்படின்னா இதுதான் ட்ரை பண்ணுவேன். சளி வந்து லைட்டாக பிடிக்க போகுது, லைட்டாக இருமுறாங்க, லைட்டாக வந்து தும்முறாங்க அப்படின்னாலுமே நான் இதுதான் ட்ரை பண்ணுவேன். இதை ட்ரை பண்ண உடனே அவங்களுக்கு வந்து சளி எல்லாம் பிடிக்காது, சரியாயிடும். ஸோ இப்போ நான் செகண்ட் காமிக்கிறதையும் நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து திண்ணீர் பத்திரி செடி. நான் வந்து குழந்த பிறந்த கொஞ்ச நாள்லேயே விதை போட்டு வச்சேன். இப்போ நல்லா வளர்ந்துருச்சு, நல்லா குட்டாக வளர்ந்துருச்சு. அந்த விதை விழுந்து இன்னுமே சின்ன சின்ன செடி, நிறையா செடி வந்து முளைச்சிருக்கு. ஸோ இதோட கொழுந்தாக பார்த்து நம்ம கிள்ளி எடுத்துக்கலாம். கொழுந்தா இருக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரி கொழுந்தா கிள்ளி எடுத்துக்கலாம். பழுத்த இலையெல்லாம் வேண்டாம், முத்தின இலை வேண்டாம். துளசி விதை வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கும் நம்ம ஊர்லெலாம். அதை கொண்டாந்து போட்டிங்கன்னா துளசி செடி வளர்ந்துடும். இது எங்கள் வீட்டில் இருக்கிற துளசி செடி. இதில் இருக்கிற நல்ல பெரிய பெரிய இலையாக பார்த்து பிச்சுக்கலாம். சின்ன கொழுந்தாவும் பிக்கலாம், அந்த பெரிய இலையையும் பிச்சுக்கலாம். இது வந்து கருந்துளசி எங்கள் வீட்டில் இருக்குது. நீங்கள் நார்மலான துளசி இருந்தாலும் அதையும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு எங்கள் வீட்டில் கருந்துளசி தான் இருக்குது. இதுலேயும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் நான் வந்து இதோட இலையை பிச்சு யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ நம்ம கொண்டுட்டு வந்த இலையெல்லாம் கழுவ வேண்டியதில்லை. கழுவாமல் அப்படியே வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அடுப்பில் தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு, இப்போ நீங்கள் கொண்டுட்டு வந்த இலையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கழுவாமல் அப்படியே எடுத்து அந்த தண்ணியில் போடுங்க. போட்டு ஏதாவது ஒரு கரண்டியோ இல்லை வேறு ஏதாவது ஒன்றோ வச்சு அதில் நல்லா வந்து கலக்கி விடுங்க. மேலே இருக்கிற இலையெல்லாம் மேலே தெரியுது இல்லையா, அதெல்லாம் வந்து உள்ளே தள்ளி விடுங்க. தண்ணி வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் இந்த இலையை வந்து நீங்கள் உள்ளே போடணும். பச்சை தண்ணியாக இருக்கும்போதே உள்ளே போட்டுறாதீங்க. இப்போது இந்த மாதிரி இலையெல்லாம் திருப்பி விடுங்க, நல்லா உள்ளே தள்ளி விடுங்க. இப்போ உங்களுக்கு அந்த வீடியோலேயே பார்த்தா தெரியும், நல்லா கொதிக்குது இல்லையா, அந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதித்து அந்த இலையெல்லாம் வேகணும். நல்லா வெந்ததுன்னா தான் அந்த இலையில் இருக்கக்கூடிய அந்த நல்ல மருத்துவ குணங்கள் எல்லாம் அந்த தண்ணியிலையும் இறங்கும். நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. இருங்க, கிட்ட போய் காட்டுறேன், எப்படி கொதிக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இப்படி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, நல்லா கொதிக்கணும். அந்த இலையெல்லாம் நல்லா வேகணும் பார்த்துக்கோங்க. பச்சை இலையா அப்படியே இல்லாமல் நல்லா வேகணும். இப்போ வந்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு, இப்போ அந்த கொதித்து அந்த ஆவியெல்லாம் அதுக்குள்ளேயே இருக்கும் இல்லையா, அந்த இதை எடுத்து நீங்கள் வந்து ஆவி பிடிக்கலாம். உங்கள் குழந்தைய ஆவி பிடிக்க வைங்க. ஆவி வருது பார்த்தீங்களா, அதில் உங்கள் குழந்தைய நீங்கள் பிடிக்கலாம். நான் இப்போ இந்த வீடியோவில் காமிச்ச ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டுமே வந்து நம்ம எதுவுமே இன்டேக்காக எடுத்துக்கிறது கிடையாது. நம்ம வந்து வெளியில் ஒன்று அப்ளை பண்ணுறோம், இன்னொன்று வந்து ஆவி பிடிக்கிறோம். இந்த ரெண்டுமே இன்டேக் கிடையாது, வெளியில் நடக்கிற விஷயங்கள் தான். ஸோ இதுவே வந்து நம்மளை நல்லா வேர்க்க வச்சு நம்மளோட அந்த சளி இருமல் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிவிடும். ஸோ இந்த ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் கூட நான் 2 ரெசிபீஸ் வச்சுருக்கேன், 2 வீட்டு வைத்தியம் வச்சுருக்கேன். அதை வந்து நான் இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து காமிக்கிறேன். நான் இப்போ வந்து இந்த 2 தான் வந்து யூஸ் பண்ணேன் குழந்தைக்கு. இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நான் மேற்கொண்டு காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மதர்ஸ் கேர், பேபிஸ் கேர்
வெயிட் லாஸ் ஆஃப்டர் ப்ரெக்னென்சி டிப்ஸ் எல்லாம் அடிக்கடி இந்த வீடியோவில் வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த சேனலில் வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார்